ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திண்டுக்கல் தம்பி. இன்னைக்கு திண்டுக்கல் தம்பியில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு புது ஸ்லைம் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். இது வந்து இதோட ரேட் வந்து 25 ரூபான்னு சொன்னாங்க. நல்லா இதாக இருக்குது. உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து காமிச்சிடலாம் தான் நான் இப்போ வந்து வந்திருக்கேன் கைஸ். ஆனால் இது வந்து பிஞ்சு பிஞ்சு ஆகுது கைஸ். இப்போ பாருங்கள் பிஞ்சு பிஞ்சு ஆகுது. ஸ்லைம் சொல்கிறது என்ன ஆகும் தெரில கைஸ். இருக்கட்டும், பரவாயில்ல. நம்ம வந்து ஒரு ஸ்லைம் ஃபஸ்ட்டாக வந்து இப்போ தான் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது கைஸ். பாருங்கள், இழுத்தா வருது, என்னன்னு தெரில. வா, சூப்பர். ஐயோ, பிஞ்சிருச்சுடா. போங்க கைஸ், பிஞ்சு போகுது. ஆனால் நல்லா இருக்குது ஸ்லைமு. உங்களுக்கு வந்து கீழே வச்சு லிலுக்குன்னு அமுக்குவாங்கல்ல, சுக்குன்னு. அது சத்தம் உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. தொலன்னு இருக்கு. இருங்க, உங்களுக்கு சத்தம் கேட்க வைக்கிறேன். உள்ள வந்து நான் வந்து உள்ள வச்சுட்டு ஒரு அமுக்குனா பொட்டுன்னு சத்தம் கேட்குது. என்னன்னு தெரில. ஆனால் இந்த ஜெல்லி ஸ்லைம் மாட்டம் இருக்கு. சாப்பிடணும் போல இருக்கு பார்த்தா. சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தோ லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் வந்து நீங்கள் வந்து பண்ணிடணும். ஓகேவா? நான் இதை வச்சு ஒன்றுமே பண்ண போகிறது இல்லை. அப்படியே உள்ள கையிலே ஒட்ட மாட்டேங்குது. பாருங்க, சுத்தமாக கையில் ஒட்டலை. நல்லா அமுக்கிறேன், ஒன்றுமே கையில் ஒட்டலை. கையில் அச்சு மட்டும் விழுந்துருக்கு. அச்சு தான் விழுது தவிர ஒட்ட மாட்டேங்குது. நல்லா வேறல தான் இருக்குது. நல்லா வாசனை என்னமோ ஒரு வாசனை வருது. ஆனால் வந்து நம்ம வந்து நிறைய நாள் வந்து வீடியோ போடாத காரணத்தினால சாரி. உங்களுக்கு ஒரு தாட்டி ஏதாச்சும் ஒரு கேமிங் வீடியோ கூட பண்ணாலும் பண்ணுவேன். பார்க்கலாம், டைம் கிடச்சா நான் ஒரு கேமிங் வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன். ஓகேவா? என்ன கேமிங் வீடியோன்னு பார்த்துக்கலாம். அப்புறம் இதுவும் ஒட்ட மாட்டேங்குது. ஆனால் நான் இந்த வந்து தனியாக பிச்சேன்னா பிஞ்சு அது சூப்பராக தான் இருக்குது. ஹல்வா மாட்டம் இருக்குது கேஸ். இங்கே பாருங்கள், பிஞ்சு போனதை நான் வந்து கொஞ்சம் அப்படியே நான் ஒரே கையில் போட்டாலே அது வார்க்க ஒட்டிக்குது. பாருங்க, ஒட்டிக்குது. வேறலாம் இருக்குல்ல. உங்களுக்கு வந்து தெரிகிறது வந்து என்னமோ இது கலர் தெரியும். ஆனால் வந்து இது சுத்த வயலட்டு, திக்கு வயலட் கைஸ். திக்கு வயலட் கலரு. நல்லா சூப்பராக இருக்குது. ஜவு மிட்டாய் மாட்டம் இருக்குல்ல. நல்லா இருக்குது கைஸ். ஜவு மிட்டாய் மாட்டம் அடேங்கப்பா வரலாம் இருக்குது. ஜல்லி மிட்டாய் மாட்டம், ஜவு மிட்டாய் மாட்டமே தான் இருக்குது கைஸ். ஆனால் கொஞ்சம் வந்து அந்த ஜிகுனா இது மட்டும்தான் லேசாக ஒட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. இந்த இங்கே ஒட்டி இருக்கு கைஸ், தெரியுதா? அதை வந்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அது லேசாக ஒட்டுது. இங்கே பாருங்க, ஒட்டி இருக்கு. ஆனால் விழுந்துருச்சு கைஸ். அவ்வளோவா ஸ்பீடாலாம் ஒட்ட மாட்டேங்குது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட்.